ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாட் பெயிண்டிங் தான் பார்க்க போகிறோம். பாட் பெயிண்டிங் எதுக்காண்டினா, நான் வந்துட்டு வீட்டில் வந்து இந்த பாட் வாங்கி வச்சு 1 இயர் ஆச்சு. ஸோ வந்துட்டு எங்கள் வீட்டில் எப்படியும் இந்த பாத்திரங்கள்லாம் மறுபடியும் திட்டிடுவாங்க. இது வரைக்கும் நான் உடைக்காம வச்சிருக்கதே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு, அது பாட் பெயிண்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா வேணும்னா அலோவ் பபுள்ஸ் வந்து பண்ணுங்க. ஒமிட் ஆகும். அது எதுக்குன்னா, உங்களுக்கு வந்து பாட்டில் சீக்கிரம் வந்துட்டு விரிசல் விடாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இதை வந்து நீங்கள் எடுத்து கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சிடலாம். ஸோ உங்களுக்கு பெயிண்ட் பண்ணும்போது வசதியாக இருக்குன்றதுக்காண்டி நீங்கள் வெயிலில் வச்சு வந்து எடுத்துக்கலாம். எடுத்து எடுத்த பிறகு நம்ம வந்து பெயிண்ட் பண்ண போகிறோம் நம்ம பாட்டை பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு எப்போதுமே வந்து ஒயிட் கலர் யூஸ் பண்ணணும். ஏன்னா பெயிண்ட்லாம் எடுத்து வச்சுட்டு ஒயிட் கலர் எடுத்துக்கிட்டேன் நான். ஒயிட் கலர் எதுக்குன்னா, நம்ம வந்து அடிக்கிற மற்ற கலர்ஸ் வந்து ஹைலைட்டடாக தெரியுன்றதுக்காண்டி ஒயிட் கலர் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா பாட்டோட கலர் வந்து டார்க் ப்ரௌன் மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதில் வந்துட்டு நம்ம ஒயிட் கலர் ஆட் பண்ணும்போது அது வந்துட்டு கொஞ்சம் வெளியே தெரியும். ஸோ வந்து நீங்கள் டபுள் டு த்ரிபிள் கோட்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் தண்ணி குடிக்கிறதுக்காண்டி இந்த பாட் வந்து யூஸ் பண்ண போகிறீங்கன்னா, தயவு செஞ்சு வந்து வாய் வைக்கிற இடத்துலலாம் பெயிண்ட் பண்ணாதீங்க. அது பண்ணுறது உங்களுக்கு ஹைஜீனிக்கும் கிடையாது. மற்றபடி நீங்கள் ஃப்ளவர் வாஷ்க்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா, ஃபுல்லாகவே இந்த மாதிரி நீங்கள் பெயிண்ட் அடித்து எடுத்துக்கலாம். ஸோ இது காஞ்சிருச்சு. அடுத்து நான் இதுக்கு எதுக்கு என்ன டிசைன் கொடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இந்த ஸ்டைல்ஸ்லாம் வந்துட்டு பிச்சு பிச்சு ஒட்டி வச்ச மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி நான் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து பிளாக் கலரில் வந்துட்டு ஃபஸ்ட்டு அவுட்லைன் கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ எனக்கு பிடிச்ச ஷேப்ஸு, அதுக்கப்புறம் அதை கருசு முசான்னு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் என்கிட்ட இருக்க எல்லா கலரையும் எடுத்து வச்சுட்டு, ஃபஸ்ட்டு வந்து நான் க்ரீன் கலர், ஆக்சுவலாக எனக்கு க்ரீன் கலர் பிடிக்காது. இருந்தாலும் நம்மள்ட்ட இருக்கிற கலர்ஸை தாம்மா அடிக்க முடியும் அப்படின்ட்டு ஃபுல்லாக நான் அடிக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ப்ரௌன் அடித்தேன், ரெட் அடித்தேன், அந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரு கலர் ரிப்பீட் ஆகாமல் இந்த மாதிரி அடித்து முடிச்சுக்கிட்டேன். அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் வந்து நான் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வச்சு பார்த்தேன். அதாவது நம்ம ஹேண்ட்மேட் தான், அதுவும் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.